cuties, welcome back to your class. Today we are learn about phonics story. This letter is O, I, and the phonics sound is O. And the phonics sound is O. Letter O icon phonics story பார்க்கலாமா? ஒரு பையனும் அவங்க அப்பாவும் போட்ல போயிட்டு இருந்தாங்களாம். அந்த பையன் அந்த போட்டுக்குள்ள ஜாலியா விளையாண்டுட்டு இருந்தாங்களாம். திடீர்னு அந்த போட்ல என்ன ஆயிடுச்சாம், ஆயில் ட்ரம்ல ஓட்ட விழுந்துருச்சாம். உடனே அவங்க அப்பா சரி பண்ணிட்டு இருந்தாங்களாம். சரி பண்ணவே முடியலையாம். அங்க பார்த்தா நிறைய போட் போயிட்டு இருந்துச்சாம். அதுல இருந்து உள்ளவங்களை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் எப்படி கூப்பிட்டாங்க தெரியுமா? ஓய். அந்த பையன் எப்படி கூப்பிட்டாங்க? ஓய். லெட்டர் ஓ ஐயோட ஃபோனிக் சவுண்ட் என்ன? ஓய். நீங்களும் லெட்டர் ஓ ஐயோட ஃபோனிக் சவுண்டையும் அதுக்குள்ள சொல்லி சொல்றீங்களா? Thank you kids. Bye.